இயர் கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுக்காக நம்ம கிளப் ஆஃபர் கொண்டு வர போறோம். அதான் ஆஃபர் 85,000 ரூபாய் இருக்கிற டிஷ்வாஷர் வெறும் 23,000 கொடுக்குற கனவா இருக்கணும். பட் நினைவுல கொடுக்குற பிரைஸ் இது. இந்த மாதிரி சீட் பேக் ஃபுல்லாவே வந்து கம்பெனி வாரண்டியோட இந்த மாதிரி பிரைஸ் 85,000 ரூபாய் இருக்கிற எம்ஆர்பி வெறும் 23,000 கொடுத்து நியூ இயர் கிஃப்ட் மாதிரி நீ எடுத்துட்டு போயிடலாம். இந்த டிஷ்வாஷர்ல பாத்தீங்கன்னா 14 டிஷ்வாஷர் இந்த மாதிரி வந்து கடைங்க வீட்டுல இருக்குமா தூக்கி உள்ள போடுங்க. இந்த மாதிரி குக்கர் தூக்கி உள்ள போடுங்க. பிளேட்ஸ் சாப்பிட்ட பிளேட் அப்படியே தூக்கி வந்து உள்ள போடுங்க. இந்த மாதிரி 14 ஐட்டம்ஸ் உள்ள போட்டு வாஷ் பண்ண 4 விதமான வாஷ் பண்ணும். நார்மல் வாஷ், சோப் வாஷ், ஹீட் வாஷ், ட்ரை வாஷ், நம்ம ஹைஜெனிக் வாஷ் பண்ணி கொடுக்கும். டிஷ்வாஷர் எல்லாம் சீல்டு பேக்கா வந்து கம்பெனி வாரண்டியோட மக்களுக்கு எடுக்கும். 85,000 ரூபாய் இருக்கிற பொருளை 23,000 ரூபாய் கொடுத்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.